friends, welcome to Farjil Bats Farm. அந்த லவ்பர்ட்ஸ் குட்டியை பாருங்க எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. 6 முட்டை போட்டுச்சு. இப்போ 5 முட்டை வந்து இருக்குது, ஒரு கொஞ்சம் பொறிச்சிருக்கு. இந்த பச்சை கலர் லைட்டு தான் அது போட்ட முட்டை குஞ்சு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி தான் பிறந்திருக்கு. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி செட்டு முட்டை பிறந்திருக்கு. பிள்ளைக்கு ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இந்த பானையில் பாருங்கள், நெக்ஸ்ட்டு பானையில் வந்து அடையில் உட்காந்துருக்கு. எவ்வளோ அழகாக உட்காந்துருக்குன்னு பாருங்கள். வெளியே நமக்கு 2 முட்டை தான் தெரியுது, ஆனால் மொத்தமாக 4 முட்டை விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இதில் எத்தனை கொஞ்சம் பொறிக்கணும்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாக 3ஆவது பொறிக்குன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினச்சிங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அது எவ்வளோ அழகாக உட்காந்துருக்கு பாருங்க. வீடியோ எடுக்கிறோன்னு கூட பயப்படாமல் அழகாக உட்காந்துருக்கு. சூப்பராக இருக்குது. இது வந்து அந்த பச்சையோட பேர், இந்த ப்ளூ கலர் இருந்துச்சுல. மறுபடியும் நம்ம வீடியோ எடுத்து முடிச்சோன்னா போய் அது அடையிலேயே உட்காந்துட்டு இன்குபேட்டிங் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. மறுபடியும் அந்த ஒரு குஞ்சு உங்களுக்கு தெரியுதுல, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அந்த குஞ்சு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா அது நம்ம நகம் இருக்குல்ல, நகை கண்ணு சைஸ்க்கு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பானையில் பாருங்கள், முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பொறிச்சிருக்குன்னு. அதுதான் இது. இருந்ததோட கொஞ்சம் இப்போ டெவலப் ஆகிருக்கு சைஸு, க்ரோத்து பாருங்கள். முன்னாடி ரொம்ப குட்டியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பெருசாக இருக்குது. சூப்பராக இருக்குது. பாக்கி 3 முட்டை வச்சுருக்கு உள்ளே இருக்க. அது இன்குபேட் பண்ணதுன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு பானையில் வந்து பாருங்கள் 6 முட்டை விட்டுருக்கு. இதுலேயும் இது வந்து ப்ளூ கலர் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ்.